உங்கள் பேர் என்னங்கம்மா? என்ன ஊருங்க? ஆர்காவாடி. ஆர்காவாடி, இதே ஊரில்? ஆமாம். உங்கள் ஊரில் உங்கள் எம்எல்ஏ பேர்? வசந்தம் கார்த்திகேயன். நல்லது செய்கிறாங்க. நல்லது செய்கிறாங்க, எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. அதெல்லாம் நல்லது செய்கிறாரு. வேலைவாசி அவர் ஏற்றுறாரு, அது மத்திய கவர்மெண்ட் ஏற்றுது. அவர் என்ன பண்ணுவார்? நாங்கள்லாம் ஓட்டு போட ரெடியாக இருக்கிறோம். அவங்களுக்கு எப்போ வருவாங்கன்னு எங்களுக்கு வருஷத்தில் இப்போ 3 சீலை எடுத்து கொடுத்துட்டாங்க. குண்டாங்க கொடுத்தாங்க பொங்கலுக்கு, எங்களுக்கு நல்வேலை கொடுத்தாங்க, இன்னும் 100 பணம் கொடுத்தாங்க கோயிலுக்கு போக. எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. மரிசி வேலை கொடுப்பாங்க, எந்த வேலையும் எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. நாங்கள் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஆமாம், ஐயா வந்து ஓட்டு போட்டால் எங்களுக்கு ரெடியாக இருக்கிறோம் நாங்கள்.